வாழ்க நலமுடன். அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். இன்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தலைப்பு புயல் மழை பாதிப்பு, இதனால் வரும் கஷ்டங்கள். புயல் மழை இயற்கையாக வரக்கூடியது. அதனுடைய போக்கு எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. ஏனென்றால் ஒரு முறை நான் புயலிலும் மழையிலும் சிக்கியிருக்கிறேன். 1974 75 என்று நினைக்கிறேன். திருமணமாகி 2 குழந்தை, ஒரு பையன், இன்னொரு பையன் என்னுடைய உறவினர் பையன். ஆக நான் 2 சிறு பிள்ளைகள், இன்னொரு பெரியார் உறவினர். ஆக 5 பேரும் நாங்கள் சேர்ந்து வேளாங்கண்ணி கோயிலுக்கு போவோம். வேளாங்கண்ணிக்கு கோயிலுக்கு போகும்போது கோயில்பட்டியில் ட்ரெயின் ஏறி வேளாங்கண்ணிக்கு போகும்போது சரியான மழை. இப்பொழுது புயலை பற்றி பெருசாக விளம்பரமாக ஏதோ கிடையாது. நாங்கள் எங்கள் வீட்டில் கோயிலுக்கு போனோம். போகும்போது தஞ்சாவூரில் வந்ததும் ட்ரெயின் போகாது, புயல் அப்படி என்று நிறுத்தி விட்டார்கள். தஞ்சாவூரில் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் இருந்தோம். அந்த புயலுடைய வேகத்தில் அந்த தகடுகள்லாம் பிச்சுட்டு போகுது, அப்படியே காற்றுல பறக்கு. அவ்வளோ பயங்கரம். ட்ரெயினில் இருந்து எங்களுக்கு பயப்படாமல் உட்காந்துட்டு சாயந்தரம் வரைக்கும் இருக்கும். சாயந்தரம் கொஞ்சம் அந்த ஓஞ்சமாக இருந்தது. வெளியே வந்து பார்த்தோம், பஸ் போக்குவரத்து எல்லாமே கிடையாது. அங்கே ரோட்டில் அங்கே மரம் கிடக்குது. பெரிய சங்கடம். கோயிலுக்குன்னு போயிருக்கோம். அப்போ அன்று முழுவதும் தஞ்சாவூரில் சரியாக போச்சு. நைட்டில் தங்குறதுக்கு ஒரு விடுதி கிடச்சிது. அதில் தங்கி இருந்தோம். சாப்பாடுக்கு ஒன்றும் இல்லை. ஏதோ பக்கத்தில் ஏதோ ஒரு கடையில் கொஞ்சம் உப்புமா போட்டு இருந்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டு நைட்டில் படுத்தாச்சு. கரண்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு மெழுதிரியை பற்ற வச்சுக்கிட்டு அன்று போயிடும். மறுநாள் காலையிலையும் பஸ் போக்குவரத்து கிடையாது. அதுக்கு மறுநாள் பஸ் போக்குவரத்து வேளாங்கண்ணிக்கு இருக்குன்னாங்க. அந்த பஸ்ஸில் ஏறி போனோம். அங்கே தடக்கி போய் அதை பாதி வழியிலேயே அதுக்கு பிறகு பஸ் போகாதுன்ட்டாங்க. அந்த ஊர்லேயும் கரண்ட் இல்லை. இப்போ அங்கே ஒரு இடத்துல தங்கிட்டோம். மறுநாள் 2 குழந்தை கூட 2 பொம்பளையாள், என் வீட்டம்மா, இன்னொரு ஆள், நான் தான் அவளை ஆம்பளையாள், மற்றது சின்ன பிள்ளை. எவ்வளோ சங்கடமாக இருக்குன்னு பார்த்துக்கணும். அந்த காட்டில் தங்கி இந்த மாதிரி அதை ஏதோ ஒரு தெரியாத ஒரு இடத்துல விட்டுருந்தாங்க. அங்கேயும் போனால் அங்கேயும் அந்த லாட்சியில் அந்த இது கரண்ட் இல்லை. அங்கேயும் மெழுதிரியை பற்ற வச்சு மறுநாள் தங்கியிருக்கோம். ஆக கையில் உள்ள காசுலாம் போயிட்டு வர்றதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். காசும் குறைய மனசுக்கு சங்கடமாக இருந்தது. அப்படி நேரத்தில் கடவுளுடைய உதவி மாதிரி ஒரு என்னைய மாதிரி இப்படி தங்க வந்தவர் எங்கள் ஊரில் பெண் எடுத்திருக்கார். அவங்க அப்பா அங்கே இருக்கார். அப்போ கொடுக்காரு. எங்கள் அப்பாட்ட கொண்டு கொடுத்துருங்க இதை அப்படின்னு அந்த இடத்த கொடுக்காரு. அந்த இடத்துல அவர் கொடுக்கலன்னா நான் சங்கடப்பட்டுப்போம். அங்கேருந்து வேளாங்கண்ணி போகும்போது அந்த நாகப்பட்டினத்துலேருந்து வேளாங்கண்ணிக்கு போகிற வழியில் வண்டியை மறிச்சிட்டாங்க, காரை மறிச்சிட்டாங்க, இந்த பஸ்ஸை மறிச்சிட்டாங்க. எல்லோரும் கூடி மறிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்க, நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், விட்டுருக்க ஆளுன்னு கேட்க. உடனே அந்த மக்கள்லாம் சொல்கிறாங்க, 3 நாள் நாங்கள் பட்னியாக கிடக்கோம், கோயில் வந்துட்டு ஒன்றுமே இல்லை, நாங்கள் என்ன செய்ய? எவ்வளோ கொடுமை. இது யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. எதிர்பார்க்காது. கோயில் வெள்ளத்தில் இது யாரும் எதிர்பார்க்க. ஆனால் எங்களுக்கும் சங்கடம் இருந்தாலும் அங்கே இந்த பஸ்ஸில் உள்ள ஒருத்தர் மடியை ஏந்தி ஒவ்வொரு தட்டையாக காசு பிரித்து
அதில் ஆளாளுக்கு கொஞ்சம் கூடுதலாக போட்டாங்க. போட்டு அவங்களுக்கு ஒரு 2 மூடை அரிசி வாங்கி நீங்கள் அதில் சோறு ஊற்றி சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தோன்னே சந்தோஷமாக வழி அனுப்பிட்டாங்க. வேளாங்கண்ணி போயாச்சு. வேளாங்கண்ணி போனோம்னா அங்கேயும் ஒன்றும் கிடையாது. அங்கேயும் ஒன்றும் கிடையாது. நாங்கள் தான் ஆளாக போய் இறங்குறோம். அங்கேயும் ஒன்றும் கிடையாது. கடை கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த கோயிலிருந்து கஞ்சியும் துவையலும் வந்த மக்களுக்கு எல்லாருக்கும் போட்டாங்க. அதை சாப்பிட்டுட்டு கோயிலில் போய் கும்பிட்டு மாதா கோயிலில் கும்பிட்டு ஆளுகள்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே இல்லை, நாங்கள் தான் இருந்தோம். கும்பிட்டு அப்படி திரும்ப ஊருக்கு பஸ்ஸுக்கு வந்தோம். வர்றதுக்குள்ளே அங்கங்கே போய் வர்றதுக்குள்ளே 2 வாரம் ஆச்சு. ஊரில் உள்ள அவங்களாம் போனாங்க, புயல் அடித்து போயிட்டாங்களா என்னமோ நினச்சி வருத்தப்பட்டு இருக்காங்க எங்கள் சொந்தக்காரங்களாம். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, புயலுங்கிறது இயற்கையானது, நம்ம உணராதது, நம்ம அறியாதது. அந்த கஷ்டம் நமக்கு தெரியும். அந்த பட்டதுனால அந்த அனுபவத்தை உங்களுக்கு சொல்லுது. எனக்கு அந்த ஆள் 500 ரூபா கொடுக்காட்டா நான் ஊர் வந்து சேர்ந்துருக்க முடியாது, கேட்கவே முடியாது, யாரையும் கேட்க முடியாது. எப்படி கேட்க முடியும்? நம்ம நேரத்து வரையும் கேட்டால் தான் கேட்க முடியும். யார்கிட்ட போய் கேட்கறதும் தெரியாது. மனசுக்குள்ளே ஒரு கவலை, கஷ்டமான கவலை இருக்கும். இதே கவலை இந்த புயல் நேரத்தில், புயல் விட்டவுடனே மக்கள்லாம் கஷ்டத்தை சொல்ல முடியாது. அதனால் நம்ம வசதி இருக்க ஆளுக்கு அந்த முகம் பார்த்து உதவி செய்யும். நம்ம அவங்க கஷ்டப்படுறது கேட்காங்கன்னு கேட்குற அளவுக்கு வச்சுக்கிறக்கூடாது. யாருக்கும் பக்கத்து வீட்டில் ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா நம்ம கொஞ்சம் இருந்ததுன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்து உதவணும். அதுதான் மனித பண்பு. இந்த மழை காலத்தில், புயல் மழை காலத்தில் மழை முடிஞ்சோடனே காய்ச்சல் நிறையா வரும். நிறையா காய்ச்சல் வரும். அதை விட்ட உடனே, புயலை விட்ட உடனே காய்ச்சல் வரும். அதுக்கு நம்ம தயாராக சாதாரணமாக ஒரு கஷாயத்துக்கு தான் போட்டு சாப்பிட்டுக்கணும். இவங்க மாத்திரை மருந்து ஊசி தான் போகணும்னு நினைக்கிறாங்க. கஷாயத்தை சாப்பிட்டு தாமரிச்சுட்டு அதுக்கு பிறகு மற்ற ஏற்பாடு பண்ணாங்க. மற்ற அரசாங்கத்துலேயும் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. பண்ணினாலுமே எல்லாருக்கும் திருப்தியாக இருக்க முடியாது, திருப்தியாக செய்ய முடியாது. வேறு அழிவு ஏற்படும் போது நம்ம எல்லாரையும் அரசாங்கம் திருப்தி பண்ண முடியாது. நாம் ஒருவருக்கு உதவி செய்வது தான் பெரிய நன்மை. அதனால் கொஞ்சம் நல்லா வசதி உள்ளவங்க, வசதியும் கிடையாது, எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. நம்ம கஷ்டத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம உதவி செய்யுது. இந்த நேரத்தில் ஒருவர் இந்த கஷ்டத்துக்கு தாங்கி மக்கள் வாழ வேண்டுமா கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.